ஹாய் எவ்ரிவன். சென்னையிலேருந்து ஒரு 60 கிலோமீட்டரில் இருக்கிற சூலூர்பேட்டை பக்கத்தில் தான் ஆரம்பாக்கன்ற ஏரியா. இங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் ஆட்டோ பிடிச்சி உள்ளே போனோம் அப்படின்னா புலிக்காட்டு அப்படின்ற பேர்ட் சான்ச்சுவரி இங்கே தான் இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். ஆக்சுவலாக இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எப்படி வறண்டு போயிருக்குது, காலியாக இருக்குதுன்னு பாருங்கள். இதே சீசன் டைமில் இருந்துச்சுன்னா ஏகப்பட்ட க்ரௌட் இந்த இடத்துல இருக்கும் அப்படின்றாங்க. இங்கே அந்த 10 நிமிஷம் உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா இந்த லோக்கல் பீப்புளுக்கு வந்துட்டு இங்கேருந்து நம்ம அந்த பார்க்குற ஹைலாண்டுக்கு கூப்பிட்டு போகிறது தான் அவங்களுடைய வேலை. ஸோ இப்போ இங்கேருந்து அந்த ஹைலாண்டு போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுமார் வந்துட்டு 1000 ரூபா ஒரு ஆளுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இதோ ஃபேமிலியோடு வந்தோம் அப்படின்னா எல்லாருமே சேர்த்தே வந்துட்டு 1500 தான் ஆகும் அப்படின்றாங்க. ஆனால் இங்கேருந்து நாங்கள் இன்னொருத்தர் 2 பேர் பேசி 2000 ரூபான்னு சொல்லிவிட்டு நாங்கள் உள்ளே கூப்பிட்டு போனோம். இங்கே இருக்கிற மக்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இதுதான் வாழ்வாதாரம் அப்படின்றாங்க. இதை தாண்டி உங்களுக்கு மீன்பிடி தொழில் தான். இப்போ நம்ம இந்த கார்னரில் பார்க்கணும் பாருங்க, அந்த ஒரு மாதிரி லைட்டு இதுவாக க்ரீனாக அந்த இடம் தான் வந்துட்டு இந்த ஐலாண்ட் இருக்குது. இங்கேருந்து ஒரு 40 நிமிஷம் ட்ராவல் அப்படின்னாங்க. நான் கூட என்னடா இது பார்க்குறதுக்கு எதிர்க்கவே இருக்குதோ இதை போய் 40 நிமிஷன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சேன். ஆனால் உண்மையிலேங்க போக போக தான் தெரிஞ்சுது. ரொம்ப நேரமாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறவங்கள என்னடா இன்னும் வரலையே அப்படின்னு. அப்புறம் அவர்கிட்ட கேட்டால் சொல்கிறாங்க இதுதான் இந்த ஐலாண்டு. அவர் என்னன்றாரு, ஏங்க பார்க்குறதுக்கு அப்படி தாங்க தெரியும், பட் இது வந்துட்டு கடலும் ஏரியும் வந்து கலக்கிற இடம். புலிக்காடுன்றது வந்து இது ஒரு லேக்கு. இந்த லேக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரைட் சைடில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பழவேற்காடு. இங்கேருந்து சுமார் வந்து ஒரு 30 கிலோமீட்டர் வந்து பழவேற்காடு இருக்குது அப்படின்றாங்க. பழவேற்காட்டிலேருந்து வர கடல் தண்ணியும் இந்த புலிக்காட்டுடைய லேக்கம் தான் வந்து இந்த இடத்துல கலக்கிறதுனால நம்ம வரும்போது பார்த்தோம் அந்த 2 தண்ணியுடைய டிஃப்ரென்ஸை. ஸோ லேக்குடைய தண்ணி எல்லாமே ப்ளூவாக இருக்கும், கடலோட தண்ணி எல்லாமே கொஞ்சம் க்ரீனாக இருக்கும். இது 2மே கலக்கிற இடம் தான் இது அப்படின்றாங்க. இந்த ஐலாண்டில் பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக மார்ச் மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதத்துக்கு பேர்ட்ஸ் எல்லாமே, ஏன்னா இந்த மழை காலங்களுக்கு அப்புறம் மீன் இனப்பெருக்கம் அதிகம் பண்ணதுக்கப்புறம் மீன்கள் நிறைய இருக்குன்றதுனால அங்கேருந்து வந்து நிறைய இங்கே பறவைகள் வரும் அப்படின்றாங்க. இந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஆனால் இங்கே வந்து பின்னாடியே ஒரு கிராமம் இருக்குது அப்படின்றாங்க. இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களுங்க எல்லாமே வந்துட்டு நம்ம இந்த புலிக்காட்டு லேக்குக்கும் இங்கேத்திக்கும் வந்துட்டு போயிட்டு வந்துட்டுருக்குறாங்க. இவங்களுக்கு வந்து படகு போக்குவரத்து தான். சரி, இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சயின்டிஃபிக் சென்டரு உள்ள ஒரு பெரிய கிராமமே இருக்குன்றாங்க. இதை தாண்டி இதுக்கு பின்னாடி தான் வந்து ஸ்ரீஹரிகோட்டாவே இருக்குது அப்படின்னாங்க. ஸ்ரீஹரிகோட்டா இங்கேருந்து வந்து ஒரு 10 மினிட்ஸில் போயிடலாம் அப்படின்னாங்க. சரி, லேண்டுக்குள்ளே வந்துட்டோமே எப்பட்றா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா சுற்றி எல்லாமே பொட்டக்காடு தான். என்னடா அது எதுவுமே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஆனால் இந்த எருமைகளை பார்க்குறதுக்காக வந்துட்டு இவ்வளோ 1000 ரூபா செலவு பண்ணி வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஃபீலு. அப்புறம் பார்த்தா உள்ள அந்த கிராமத்துக்கான இடங்கள்லாம் தெரிஞ்சுது. ஆனால் சுற்றி பார்த்தோம் அப்படின்னா இங்கேருந்து அங்கே ஈஸி ஆக்சஸ்ன்ற மாதிரி தெரியல. சரி, இதை தாண்டி இன்னொரு விஷயம் சொன்னார். இந்த பக்கம் வருவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த கிராமங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு குழி ஒன்று இருக்குது, அந்த இடத்துல தான் வந்து சுத்தமான நீர் கிடைக்கும் அப்படின்னாங்க. சரி, நம்மளும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு எங்கே தான் இருக்குது அந்த நீர் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு செல்ஃபியும் அப்படியே சுற்றி எடுத்தோம். வெயில் தாங்கலைங்க, என்ன தலையில் முக்காடு போட்டுட்ருக்குன்னு நினைக்கிறீங்களா? வெயில் முடியல, அதனால தான். ஸோ இப்போ இந்த பக்கம் பார்த்தா தெரியும் இந்த மீன்பிடி தொழிலுக்காக போயிட்டுருக்குறாங்க. அப்போ அப்படியே இறங்கி உள்ளே போய் தேடும் போது அவர் சொன்னார், இல்லைங்க அந்த குளத்தை போய் பார்த்துருக்கேன்னு. பார்த்தா குட்டி இடம் தாங்க, அதை பார்க்குறோம் பாருங்க இதுதான். ஆனால் இந்த தண்ணி வந்து எடுக்க வந்துகிட்டே இருக்கும் அப்படின்றாரு. இது சுத்தமான குடிநீருங்களாம். எடுத்து குடித்தோம் அப்படின்னா குடி தண்ணீர் மாதிரியே இருக்கும் அப்படின்றாரு. கடலுக்குள்ளே ஒரு இடம் பாருங்கள். இந்த இடத்துல பேர்ட்ஸ் எங்கேயுமே பார்க்க முடியல அப்படின்றதுக்காக இன்னும் கொஞ்சம் தள்ளி கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சொன்னார். திரும்ப அங்கேருந்து அப்படியே போட் எடுத்துகிட்டு அப்படியே போகணும். போய் பார்த்தா அந்த ரைட் சைடில் அந்த ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு பேக் சைடு இடம்லாம் பார்த்தோம். அங்கே இருக்கிற அந்த அந்த கிராமத்துக்கான மக்கள் அங்கே இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தோம் அப்படியே. சரி, அதை தாண்டி அப்படியே கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணிவிட்டு அந்த கிட்ட போகும்போது அவர் என்னன்ட்டாருன்னா, நான் போட்டை வந்துட்டு ஆஃப் பண்ணிவிடுவேன், ஏன்னா நம்மளோட போட் சத்தம் கிட்டுச்சுன்னா இருக்கிற கொஞ்சம் பறவையும் பறந்து போயிடும், உங்களால் பார்க்க முடியாது அப்படின்னாரு. சரி, பரவாயில்ல, இவ்வளோ தூரம் வந்துட்டு பறவை பார்க்கலாம், மனசு கஷ்டமாயிடுமே, இவ்வளோ செலவு பண்ணி வந்துருக்குறோமே, வெயில் வேறு மண்டையை பொழகுது, பட் இருந்தாலும் பரவாயில்ல நம்ம பார்த்தே ஆகணுன்ற ஒரு வெறியில் நம்ம போயிட்டுருந்தோம். அங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா இது கரெக்டாக வந்துட்டு இந்த பேக் சைடு வந்து அந்த கடைகள்லாம் இருக்குது அப்படின்னாங்க. நம்ம வேணால் அந்த கடை தெரிஞ்சு பாருங்கள், அந்த கடையில் வேணால் போயிட்டு கூட நம்ம எதனா வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னாங்க. நாங்கள் அங்கே போய் சமைச்சு கூட கொடுப்பாங்களாம். நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடம் வந்து போனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே நம்ம பார்க்குறோம் பாருங்கள் இந்த கேனில் தான் தண்ணிங்கெல்லாம் போய் கொண்டு வருது. இது வந்து 1 டே டூருக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியான ஒரு இடமா இருக்குது. நம்ம பறவைகள் தெரிய ஆரம்பிச்சிச்சு பாருங்கள் நம்ம போகிற இடங்களில். ஃப்ளமிங்கோ பறவைகள் தான் இங்கே அதிகப்படியாக வரும் அப்படின்றாங்க. ஃப்ளமிங்கோ பறவைகள் வந்துட்டு இந்த இடத்துல வந்து ஒரு கூட்டமாக, அதாவது 10,000க்கும் மேற்பட்ட பறவைகள் வரும் அப்படின்னாங்க. பட் நம்ம போனப்போ அன்ஃபார்ச்சுனேட்டாக ரொம்ப கம்மி லெவலில் தான் பறவைகளை பார்க்க முடிஞ்சது.
இந்த இடம் ஒன் டே ஃபேமிலி டூருக்கு ரொம்ப சிறந்த இடம். ஏன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூ. 500 முடிச்சிடலாம் ஒரு ஆளுக்கு. இப்போ பாருங்கள், அப்படியே இந்த மரங்கள் அடர்த்தியாக இருக்கிற பகுதியில் தான் பறவைகள் இருக்கிறது இருக்குது பாருங்கள். இந்த பறவைகள் அப்படியே அங்கங்கே கூட்டம் கூட்டமாக இருக்குது. இதில் ஒரு சில பறவைகளுக்கு இங்கே கரையோரமாக இருக்கிற மீன்கள் தான் ஆகாரம். இதே வந்து மார்ச் மாதம் அப்படின்னா குவிஞ்சு கிடக்கும் பறவைகள் அப்படின்றாங்க. ஏன்னா இந்த தண்ணீரில் இந்த மீன் வந்து கொஞ்சம் வற்ற ஆரம்பித்து தண்ணி வற்ற ஆரம்பித்து மீனுங்கள் கொஞ்சம் மேலேயே தெரியும். அந்த டைமில் இந்த மீன்கள்லாம் சாப்பிட்றதுக்காக இந்த பறவைகள் எல்லாம் வரும் அப்படின்றாங்க. இன்னும் 2-3 இனத்து வகை பறவைகள்லாம் சொன்னாங்க. அது ஆக்சுவலாக எக்ஸாக்டாக எனக்கு அந்த பேர் தெரியல. இந்த இடம் போகும்போது பாருங்கள், போட்டை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த குச்சியில் தான் ஊண்டிட்டு போனேன். ஏன்னா நம்ம கடல் வழியாக வந்தப்போ கிட்டத்தட்ட 30 அடி ஆழம். இந்த கரையோரம் பக்கங்கள் வரும்போது நம்மளுக்கு வந்து ஒரு 3 அடி 4 அடி தான் ஆழ்ந்தார். அதனால் வந்துட்டு அந்த குச்சை விட்டே இது பண்ணுறாரு. அந்த பறவைகள்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த பறவைகள் வந்து சத்தம் போட்டால் ஓடிடணும். எவ்வளோ ஒய்யாரமாக ஜாலியாக நடந்து போகிறாங்க பாருங்கள். இதை இன்னும் கொஞ்சம் சத்தம் போட்டால் கூட போயிடும். அதனால் சத்தமே போடாதீங்க அப்படின்னாங்க. இதே சீசன் டைமாக இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா பறவைகள் ஒரு இடத்துல இருந்து போய்ட்டு இன்னொரு இடத்துல உட்காந்துற மாதிரி. தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு, அவ்வளோ தெளிவாக தெரிஞ்சுதுங்க. இந்த சீசன் டைமில் பறவைகள் இன்னொரு இடத்துல போய் தான் பக்கத்தில் தான் உட்காரும். அதால் அந்த பிரச்சனை இருக்காது அப்படின்னாங்க. மொரோவர் இந்த இடத்துல வந்துட்டு அவரால் மோட்டரையும் வந்து ரன் பண்ண முடியல. அதனால தான் வந்து குச்சி போட்டு துடுப்பு மாதிரி போட்டு கூப்பிட்டு போனார் எங்களை. பாருங்கள் இங்கே எவ்வளோ இருக்குது, ஆனால் கிட்ட போய் எங்களால் பார்க்க முடியல. லாங்லேருந்தே தான் நான் ஜூம் பண்ணி எடுத்தேன். பாருங்கள் இங்கே இன்னொன்று கருப்பு வகை சார்ந்த பறவைகள்லாம் நிறைய இருந்தது. அதுங்களுக்கு எனக்கு சரியான பேர் தெரியல. அவர் சொன்னார், பட் நான் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன் அதை. அந்த பறவைகள் எல்லாமே இங்கே இருக்குது. இது வந்து எல்லாமே அந்த சயின்டிஃபிக் சென்டர் இங்கே பார்க்குறது பின்னாடி. இதுக்கு பின்னாடி இருக்கிற கிராமங்கள் வேறு இருக்குது. இதுக்கு அப்படியே ஜஸ்ட் பேக் சைடு தான் ஸ்ரீஹரிகோட்டா. அப்படியும் நீங்கள் ஒன் டே டூர் பிளான் பண்ணிங்க அப்படின்னா அழகாக வண்டியில் பைக்கில் கூட எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா அழகாக வந்து பார்த்துட்டு போகலாம். இல்லை ஏதாச்சும் வண்டிக்கிட்ட எடுத்துகிட்டு ஃபேமிலியோடு வரீங்க அப்படின்னா அழகாக கொண்டு வந்து இந்த ஹைலாண்டில் உட்காந்து சாப்பிட்டு பொறுமையாக ஆறி ஒன் டே பார்த்துட்டு போகிறதுக்கு சூப்பரான இடங்க இது. இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இருந்த எல்லா பறவைகளும் ஓரளவுக்கு நாங்கள் ஷூட் பண்ணோம். பட் மோரோவர் அங்கே வந்து அதிகமாக பறவைகள் இல்லாதனால என்னால் இவ்வளோ தான் எடுக்க முடிஞ்சது. ஆனால் நீங்கள் வந்து மார்ச் மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த 4 மாதம் தான் இந்த இடம் நல்லா இருக்கான்னாங்க. முடிஞ்சால் நீங்கள் போய் பாருங்கள். இது மாதிரியான தகவல் மேலும் நம்மளுக்கு வேணும், இந்த மாதிரியான வீடியோஸ் நான் போடணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு போய் எடுத்துருக்கோம் இந்த ஷூட்டே. பட் நீங்கள் வந்துட்டு இதை பார்த்து பிடிச்சிருந்தா எனக்கு கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி இருக்குன்றத உங்களுடைய விஷயங்களை என்னோட நீங்கள் பகிர்ந்துப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த இடம் பார்த்த அந்த மனிதர்கள் தான் பாவம். அவர் தான் நமக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் நம்மளை கூப்பிட்டு வந்து எல்லாம் பொறுமையாக இருந்து பார்த்தாரு. மறுவருக்கு உடம்பு சரியில்லை, அப்படி இருந்தாலும் அதுலேயும் நம்மளை பார்த்து கூப்பிட்டு வந்தார். ஸோ இதுதான் நாங்கள் ஃபைனல் ஷூட் எடுத்த ஒரு ஃபோட்டோ. உங்களுடைய ஆதரவு தருவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.